அங்கே இன்ஜினில் பார்த்தீங்களா அதுதான் இங்கே அப்படியே போட போகிறேன். ஓகேயா, இது வந்து போர். ஓகேயா, இது போரு, இது வந்து பிஸ்டன். இது பேர் வந்து கனெக்டிங் ராடு. இது பேர் வந்து கிரான்ஷாஃப்ட். பேர் வந்து ஹெட். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம அங்கே பார்க்கலாம். இப்படிதான் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கலாம். இதுக்குள்ள இருக்கிறது பிஸ்டன் ரிங்ஸ். இதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து போர். ஓகேயா, போர்னா என்ன? போரில் இப்போ போருக்குன்னு வந்து உள்ள வந்து ஒரு டயாமீட்டர். இந்த போரோட டயாமீட்டர் வந்து நம்ம இப்போ லென்த்துன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கேல் வச்சு அளந்துடலாம். இப்போ இந்த இது வட்டமாக இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அது வட்டமாக இருக்கிறத நம்ம ஸ்கேல் வச்சு அளக்க முடியாது. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. போர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அது தேவையில்லை உங்களுக்கு. ஆனால் போர்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தனியாக எடுத்து காமிச்சேன் நான் ஒரு பேரல் கீழே. அதுதான் போர், அவ்வளோதான். கீழே மேலே ஓட்டையாக இருக்கும், அதான் அதே தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த செவுரு வந்து கீழே தெரியும். கீழே வந்து ஓட்டையாக இருக்கும், கீழே அதே மாதிரி ஓட்டையாக இருக்கும். இந்த பேர் வந்து போர். போர் சிலிண்டர் அப்படின்வாங்க, அல்லது போர். போர் அல்லது சிலிண்டர்னு சொல்லுவாங்க. இதை வந்து லேத்தில் வந்து போர்னு சொல்லுவாங்க. லேத்துக்கு நீங்கள் போய் கடையை கொடுக்குறீங்களா, அடுத்த சைஸ், அங்கே வந்து போர்னு சொல்லுவாங்க. கம்பெனியில் வந்து சிலிண்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்பேர் பார்ட்ஸு அந்த மாதிரி கடையில் சிலிண்டர் அப்படின்வாங்க. சிலிண்டர் அண்ட் பிஸ்டன். சிலிண்டர் மட்டும் கிடைக்காது. நீங்கள் புது பிஸ்டன் வாங்கினீங்கன்னா சிலிண்டர் அண்ட் பிஸ்டன் ரெண்டுமே சேர்த்தா வாங்குவீங்க. பிஸ்டன்றது அது வரும். பிஸ்டன்றது இது ஒரு ரெண்டும் சேர்ந்தே உள்ளே இருக்கும். ஒரிஜினல் நீங்கள் வாங்கினீங்கன்னா சேர்த்தே உள்ளே வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம போடும்போது அதை எடுத்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம போடணும். ஓகேயா, இப்போ இதில் வந்து இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ட்ரோக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரோக்னா இங்கிலீஷில் வந்து அடி. ஸ்ட்ரோக்னா பிஸ்டன் வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் போயிட்டு வர்றது தான் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? பிஸ்டன் வந்து இந்த பிஸ்டனு இங்கேருந்து இது வரைக்கும் போயிட்டு வரும். அப்போ அந்த டிஸ்டன்ஸ் வந்து இங்கே கீழே இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து மேலே வரைக்கும் போயிட்டு வரும். இந்த எட்ஜ் வரைக்கும் போயிட்டு வரும். அப்போ அந்த பேர் வந்து ஸ்ட்ரோக்னு பேர். இந்த பிஸ்டனு 2 தடவை போயிட்டு வந்துச்சுன்னா, 2 தடவை போயிட்டு நான் ஏற்கனவே சொன்னேன்னா பிஸ்டன் இரண்டு ஸ்ட்ரோக் அப்படின்னு சொன்னா, ஸ்ட்ரோக்னா என்னது? ஸ்ட்ரோக்னா அடி. ஸ்ட்ரோக்னா என்னது? அடி. ஆமா, நீங்க மத்தியானம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வரும், மைண்டு கான்சன்ட்ரேஷன் இருக்காது. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஸ்ட்ரோக் 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக்னா என்னன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு போரோட விளக்கத்தை போரை வச்சு நம்ம வந்து பார்க்க போறோம். 2 ஸ்ட்ரோக் அப்படி ஸ்ட்ரோக் அப்படின்னா நம்ம வந்து அடின்னு சொல்லிட்டோம். அப்ப பிஸ்டன் வந்து 2 தடவை மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துச்சுன்னா அது வந்து 2 ஸ்ட்ரோக். பிஸ்டன் கீழே இருந்து மேலே, திரும்ப மேல இருந்து கீழே, இந்த 2 தடவை மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் 2 ஸ்ட்ரோக்னு பேர். 2 ஸ்ட்ரோக். ஓகேயா, இந்த பிஸ்டன் வந்து மேல் டு கீழே, கீழ் டு மேல். பிஸ்டன் மேல இருந்து கீழே வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு 180 டிகிரி. ஓகேயா, திரும்ப கீழே இருந்து மேலே போகும்போது ஒரு 180 டிகிரி. அப்போ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 360 டிகிரி. அப்போ ஒரு பிஸ்டன் மேல இருந்து கீழே வந்துருச்சுன்னா அரை சுற்று சுத்திடுச்சுன்னு அர்த்தம். பிஸ்டன் மேல இருந்து கீழே வந்துருச்சுன்னா இப்படி சுத்திடுச்சுன்னு அர்த்தம். அதாவது இந்த இது இப்படி சுத்துதுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இங்க வந்துருச்சுன்னு அர்த்தம். அடுத்த இந்த பகுதி அப்படியே மேலே போயிடுச்சுன்னு அர்த்தம். திரும்ப கீழே இருந்து மேலே போயிடுச்சுன்னா அகைன் திரும்ப இங்கே வந்துடும். அதுதான் வந்து
டூ ஸ்ட்ரோக். ஓகேயா? 180 டிகிரி 180 டிகிரி. புரியுதா? இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து அடுத்து போஸ்ட் ஒர்க் போக முடியும். இது வந்து டிகிரியை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். ஹலோ சொல்லுங்கள். ஒரு 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. வேறு ஒரு 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. ஒரு 1/2 மணி நேரம் ஆகுங்க கூப்பிட்றேன். யாருங்க? சார் அங்கே வர சொல்கிறதுக்கு அங்கே வந்துட்டாங்க. யார்? எங்கே நம்மளை பார்க்குறதுக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க ரிலேட்டிவ். சரி அவங்க கூப்பிட சொல்லலான்னு கொடுத்து சொல்லிட்டேன். அதனால வெயிட் பண்ணி வர சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்ட்ரோக்குக்கு பேர் வந்து எல்லுன்னு பேர். இந்த இது வந்து டயாமீட்டர் சொன்னா இது வந்து டி. இது டி, இது எல். ஓகேயா? இப்போ டயாமீட்டர்ன்றது லென்த்து கிடையாது. நம்ம வட்டத்துக்குள்ள கையை உள்ள விட்டு எவ்வளோ வட்டம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஓகேயா? அதுக்கு வந்து டயாமீட்டரை வச்சு ஸ்ட்ரோக் லென்த்தை வச்சு நம்ம சிசி கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு டயல் கேஜ் இருக்கு. அதாவது டயல் கேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த இது வந்து இது இந்தியக்குள்ளே இருந்தோம். ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிற டூல். அந்த டூலை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லைன்னா டூல்ஸ் நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம்னீங்களே, அதெல்லாம் அந்த இடையில வரும். இது வந்து எங்கே இருக்கும்? ரீபோர் பண்ணுறாங்க லேட்டு, உங்களுக்கு தேவையில்லை. ரீபோர் பண்ணுற இடத்துல இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க? உள்ளே விடுவாங்க. இந்த போர்க்குள்ளே உள்ளே விடுவாங்க. உள்ளே விட்டாங்கன்னா இப்போ இந்த சைடு டூல் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ இதுக்குள்ள உள்ளே விட்டாங்கன்னா இது எவ்வளோ ரீடிங் இருக்குது அப்படின்றது கரெக்டாக காமிச்சிடும். அப்போ அந்த ரீடிங்கை வச்சு இங்கே இதோட சுற்றளவு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? டயாமீட்டர்ன்றது என்னது? சுற்றளவு. எல்லுன்றது லென்த்து. ஓகேங்களா? ஸ்ட்ரோக் லென்த்து. இப்போ இதுக்கு வந்து இதோட சிசி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த இன்ஜினோட சிசி இருக்குல்ல, சிசி கண்டுபிடிக்கிறதுக்கு 5/4 இந்த டியை 2 தடவை பெருக்கி இந்த எல்லா பெருக்கிட்டீங்கன்னா ஆன்சர் வந்து சிசி வந்துடும். இதுதான் சிசியோட பார்க்கலாம். சிசினா என்ன? கியூபிக் கெப்பாசிட்டி. இப்போ இந்த டின்றது இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இப்போ உங்கள் வண்டியை வச்சுக்கோங்களேன். உங்கள் வண்டியில் ஒரு 30 mm இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதோட வந்து 30 mm இருக்குது. அது வந்து ஓடி தேங்கி போச்சு. நீங்கள் கொண்டே லேத்தில் கொடுக்குறீங்க. அந்த 30 வந்து அவன் என்ன பண்ணுவான்? 40 ஆக்கிடுவான். 30 இருக்கும்போது இதோட சிசி வந்து 150 சிசின்னு வச்சுக்கோங்க. 40 இருக்கும்போது அதோட சிசி வந்து 160 இல்லை 170 மாறிடும். புரியுதா? அப்போ ஓட்டையை பெருசு பண்ண சிசியோட அளவு கூடும். ஓகேங்களா? இது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஷாப்புக்கு தேவையில்லை. இது வந்து இந்த கால்குலேஷன் யாருக்குன்னா லேத்தில் இருக்காங்களா அவங்களுக்கு இது பேஸ் பண்ணி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் சிசி கண்டுபிடிக்கணும்னா அவங்கள்ட்ட நீங்கள் இந்த டயாமீட்டர் மட்டும் கேட்டுட்டீங்கன்னா போதும். இதோட டயாமீட்டர் கேட்டுட்டு பிஸ்டன் வந்து அந்த போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் போகும், திரும்ப கீழே வரைக்கும் வரும். அதோட லென்த்தை வந்து ஸ்கேலில் அளந்துட்டு இந்த ஃபார்முலா போட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிசி வந்துடும். அடுத்து இப்போ ரீகோர் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சிசி அந்த சிசி தான் உங்களோட வண்டி. அப்போ நார்மலாக 150 சிசியில் வந்து உங்களுக்கு மைலேஜ் வந்து ஒரு 45 கிடைக்குதுன்னா 160 சிசி 170 சிசி போகும்போது ஒரு 5 கிலோமீட்டர் மைலேஜ் குறைஞ்சி பிக்கப் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இப்போ காலையில் வந்து நம்ம கவனம் பசிக்குது, நம்மளுக்கு வயிற்றுல ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? போய் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா நம்ம நிறையா நம்ம வயிறு எம்டியாக இருக்கிறதுனால நம்ம நிறையா சாப்பாடு சாப்பிடலாம்.
ஓகேங்களா? அப்போ இது வந்து இந்த போரை வந்து நம்ம பெருசு பண்ணிட்டு வச்சுக்கோங்க. போரை பெருசு பண்ணால் என்ன ஆகும்? அப்போ எவ்வளோ சாப்பாடு வேணாலும் உள்ளே வாங்கும். முதல்ல இருந்த சாப்பாடை விட அதிகமான சாப்பாடு வந்து எடுத்துக்கணும். அப்போ பெட்ரோல் ஏர் ஃபில் மிக்சர் வந்து அதிகமான ஏர் ஃபில் மிக்சர் எடுத்துக்கிறோம். பிக்கப் வந்து அதனால ஜாஸ்தியாகும், மைலேஜ் வந்து குறையும். பெட்ரோல் அதிகமாக எடுத்துச்சுன்னா மைலேஜ் குறைஞ்சிடும்ல. 100 மில்லி போயிட்டு இருந்ததுல இப்போ 125 மில்லி போகும்ல. அப்போ அந்த 25 மில்லி லாஸ். அந்த லாஸுக்கு நம்ம பிக்கப் வந்து ஜாஸ்தியாயிடும். இனிஷியல் பிக்கப்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே ஃபர்ஸ்ட் கியரை போட்டோம்னா இதே வந்து அந்த நம்ம போர் கொடுக்காம புதுசு வாங்கி போட்டோம்னா அந்த ஒரிஜினல் எப்படி 150 இருந்துச்சோ அதே இருந்தோம். புதுசு வாங்கி போட்டோம். எப்பயுமே மெக்கானிக்ஸ் கொஞ்சம் விவரமானவங்கன்னா ஒரிஜினல் தான் போடுவாங்க. ஏன்னா என்னதான் நீங்க கஸ்டமரை இது பண்ணாலும் திருப்திப்படுத்தவே முடியாது. என்னப்பா நீ பண்ணதுக்கு அப்புறம் என்னப்பா மைலேஜ் அப்படியே குறைஞ்சு போச்சுப்பா. அவனோட மைண்ட் தாட் என்ன இருக்கும்? டெய்லி வண்டி ஓட்டிக்கிட்டே போவான், பெட்ரோல் இவ்வளோதான் ஓடுது, நம்ம வண்டிக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை பெட்ரோல் போட்டால் போதும் அப்படின்னு இருக்குமா? இப்போ நீ ரீபோர்ட் பண்ணதுக்கப்புறம் நான் 2 நாளைக்கு ஒரு தடவை பெட்ரோல் போடுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன முதவாவது ஒழுங்காக இருந்துச்சியா, நான் 10,000 ரூபா செலவு பண்ணி ஒன்றும் பிரோஜனம் இல்லாமல் 2 நாளைக்கு ஒரு தடவை பெட்ரோல் போடுற மாதிரி இருக்குது, பெட்ரோல் ஓவர் அப்படின்னு சொல்லுவானா மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம இந்த டைமில் அவன் குழம்பு தான் செய்வான். சார் ஒரு 500 ரூபா 1000 ரூபா கூட அதுதான் செய்யும். இப்போ ஒரு புதுசு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரிஜினல் கம்பெனியில் ஒரிஜினாலிட்டியாக எப்படி இருக்கோ அது மாதிரி வந்துடும். இந்த ரீபோர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த போருக்கும் பிஸ்டனுக்கும் இடைப்பட்ட கேப் இருக்கும். இந்த கேப் வந்து என்ன கொஞ்சம் குறைச்சிடுவாங்க. இந்த பிஸ்டன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிஸ்டனும் இந்த சிலிண்டரும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்காரு. இந்த பிஸ்டனும் போரும் ரெண்டும் ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்காரு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல பிஸ்டன் ஃப்ளோட்டிங்ல தான் இருக்கும். புரியுதா? இந்த ரிங்ஸ் இருக்கு பாருங்க, இந்த ரிங்ஸ் தான் இங்க உட்காரும். செவுத்தோட கான்டாக்ட் பண்றது இந்த ரிங்ஸ் தான். ரவுண்டா இருக்கு. அந்த ரவுண்டா ரிங்ஸ் இருக்குல்ல, அதுதான் போய் செவுத்துல கான்டாக்ட் ஆகும். இந்த பிஸ்டன் போய் செவுத்துல உட்காராது. என்னைக்கு இந்த பிஸ்டன் வந்து செவுத்துல உட்காருதோ அன்னைக்கு பிஸ்டன் சீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? வண்டி சீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்கல்ல, சவுண்ட் கட கட கடன்னு வருது. இந்த பிஸ்டன் வந்து போர்ல தேஞ்சிச்சுன்னா ஸ்லாப்பிங் நாய்ஸ் வந்துடும். ஸ்லாப்பிங் நாய்ஸ் ரிங்ஸ் நாய்ஸ் வரும். ஓகேயா? அது வண்டி கல கல கலன்னு பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த வண்டி இன்ஜின் வந்து உரசுற சவுண்ட் வந்துடும். இது என்னைக்கு இது இங்கே உரசுமோ அப்போ இன்ஜின் சீஸ்ன்னு அர்த்தம். அப்போ கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் இருக்கு பாருங்க, இந்த கேப்புக்கும் இந்த கேப்புக்கும் இந்த கேப்பை வந்து கொஞ்சம் கூட வச்சு கொடுப்பாங்க. லேத்துக்காரன் என்ன பண்ணுவோம், இதை குறைச்சிக்குவோம். இப்போ குறைச்சா என்ன ஆகும், கூட்டலாம் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பொருள் வெப்பத்தால் விரிவடையுமா? ஒரு பொருள் வெப்பத்தால் விரிவடையுமா, விரிவடையாதா? தெரியாதா உங்களுக்கு? விரிவடையும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த பேரிங் வந்து இந்த உள்ள இருக்கிற பேரிங் எப்படி கழட்டுறதுன்னு கேட்பீங்க. இதை நான் கழட்டு காமிக்கும் போது இந்த பேரிங் எப்படி கழட்டுறதுன்னு கேட்பீங்க. இந்த பேரிங்கை கழட்டுறதுக்கு ஈஸியான வழி என்ன தெரியுமா? இந்த கேஸ் வெல்டு இருக்குல்ல, கேஸ் வெல்டில் அந்த டார்ச் வருதுல, நெருப்பு ஃப்ளேம் வருதுல, அதை சுற்றியும் இந்த பக்கம் அப்படியே காமிச்சிங்கன்னா என்ன ஆகுனா இந்த இடம் வந்து பெருசாகிடும். அப்போ பேரிங் அழகாக உள்ளேருந்து கையிலேயே எடுத்துடலாம். ஒரு நோஸ் பிளேயரை பிடிச்சி அப்படி இழுத்தீங்கன்னா பேரிங் கையோட வந்து பெருசாகும். வெப்பத்தால் பொருள் விரிவடையும். எல்லாமே பெருசாயிரும். உங்களுக்கு விளக்கணும்னா அங்கே பாருங்க, இது வந்து என்னது, அலுமினியம், இது இரும்பு. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்கு. இப்போ இது வந்து ஹீட்டை வந்து சீக்கிரம் அப்சர்வ் பண்ணும், மெட்டல் வந்து ஹீட்டை வந்து மெதுவாக அப்சர்வ் பண்ணும். அப்போ என்ன அர்த்தம், அப்சர்வேஷன்னா என்னன்னா, இது வந்து வெப்பத்தால் சீக்கிரம் விரிவடைஞ்சிரும், மெட்டல் வந்து வெப்பத்தால் மெதுவாக விரிவடையும். புரியுங்களா? திரும்ப கூலிங் ஆனோடனே அட்மாஸ்பரிக் ஏர் நம்மளோட ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே, ரூம் டெம்பரேச்சர் 45-50 டிகிரி இருக்குது தெரியுங்களா? இந்த ரூம் டெம்பரேச்சர் வந்து பழையபடி சுருங்கிடும். அப்போ வெப்பத்தால் விரிவடையும், பழையபடி அந்த வெப்பம் கொடுத்து முடித்தோடனே பழைய நிலைமைக்கு வந்துடும். இதுதான் ஒரு மெட்டீரியலோட ஸ்ட்ரக்சர். புரியுதுங்களா? வெப்பத்தில் விரிவடையும் பேரிங் வெளியில் எடுத்துடலாம். அதே மாதிரி தான் இப்போ அது புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? அது புரிஞ்சாதான் இது புரியும்.
புரியுதா? இப்போ நீங்கள் லேத்தில் பண்ணுறதுக்கும் கம்பெனியில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் நான் சொல்ல வரேன். இல்லை, மெக்கானிக்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் வந்து ரீபோர் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் வந்து இவங்க வந்து கிளியரன்ஸ் வந்து கம்மியாக வைப்பாங்க. இந்த கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக வைக்கிறாங்க. அதனால என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கு வந்து பிக்கப் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஆனால் வண்டி விரட்டினாரு கஸ்டமர் அப்படின்னா வண்டி பிடிச்சிடும். இதோட கான்டாக்ட் பாயிண்ட் குறைய குறைய வண்டி ஹீட் ஆகும்போது பிஸ்டன் விரிவடையுமா, எக்ஸைட்டர் ஃபுல்லாக தரான்னு கொடுக்கும்போது என்ன ஆகும், பெட்ரோல் அதிகமான ஏர்ஃபில் மிக்சர் உள்ளே வரும். அப்போ இன்ஜின் பயங்கரமாக சூடாகும். அப்போ சூடாகும்போது என்ன ஆகும், இந்த பிஸ்டனும் போர் என்ன ஆகும், விரிவடைய ஆரம்பிக்கும். விரிவடையும் போது என்ன ஆகும், இது போய் இந்த பிஸ்டன் போய் இந்த சவுத்தில் உரத்துறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு ஒரு கேப் கொஞ்சம் கூடவே வச்சிருப்பாங்க. கிளியரன்ஸ் பிஸ்டன், சிலிண்டர் பிஸ்டன் கிளியரன்ஸ் சொல்லுவாங்க. அந்த சிலிண்டர் பிஸ்டன் கிளியரன்ஸ் வந்து கூட வைப்பாங்க. அவங்க ஏன் கூட வைக்கிறாங்கன்னா, நார்மலாக வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன கம்ப்ரஷன் இருக்கோ அதே கம்ப்ரஷன் வந்து இது வரைக்கும் ஹை ஸ்பீடில் போகும்போது அந்த அதே கம்ப்ரஷன் வந்து இருக்கும். அதே ஸ்பீடு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சூடு அதிகமானாலும் வாலில் போய் உரசாது, வண்டி சீஸ் ஆகாது. நீங்கள் லேட்டில் நீங்கள் கொடுத்து பண்ணுறது இந்த கேப்பை கம்மி பண்ணி பண்ணுறாங்களா, அப்போ என்ன ஆகும், வண்டி விரட்டி போய் நீங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் ஞாபகம் ஒர்க் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா வண்டியை விரட்டாதீங்க, ஒரு 3000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி விரட்டாதீங்கன்னு வாங்க. வண்டியை வேணா விரட்டாமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக விரட்டுவாங்க. சில நேரம் வந்து ஐயோ அவசரத்துக்கு போகணும்னா முறுக்கி தான் ஆகும். அப்போ என்ன ஆகும், லேசாக கோடு தான் போச்சு, முடிஞ்சு போச்சு. அந்த சவுண்டு, இன்ஜினோட சவுண்டு டோட்டலாக மாறிடும். அப்போ என்ன ஒரு மாதம் கழிச்சு என்னப்பா இன்ஜின் வேலை பார்த்து கொடுத்தா திரும்ப சவுண்டு வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்னப்போ நம்ம ஒழுங்காக வேலை பார்க்கலன்னு நினைப்போம். ஆனால் அவன் வந்து லேசாக விரட்டிருக்கான். அந்த 3000 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த இந்த இதுவாக ஓடி தேஞ்சு அந்த கிளியரன்ஸ் கொண்டு வரணும். இந்த 3000 எது கொடுக்குறோன்னா இந்த கேப் வந்து இப்போ கம்பெனிக்காரன் கொடுத்தது வந்து இதில் வந்து 15 வச்சுக்கோங்க. லேத்துக்காரன் வந்து இதில் 10 வைக்கிறான். இந்த 10 வர்றதுக்கு, இந்த 15 கிட்ட வர்றதுக்கு, 15 எப்போ வருதோ அப்போதான் வந்து வண்டி பிடிக்காம ஓடும். எவ்வளோ வரைக்கும் போனாலும் இந்த 10 வந்து இங்கே 15 ஆகல, நமக்கு 3000 கிலோமீட்டர் ஓடணும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் போர் பிஸ்டன் வந்து லேத்தில் போய் வேலை பார்த்து கொடுத்தீங்கன்னா அவன் இந்த 10ல் நீங்கள் 10லேயே மெயின்டைன் பண்ணணும்னா என்ன எவ்வளோ கிலோமீட்டர் ஓடணும், 40 to 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகக்கூடாது. கிலோமீட்டர் பர் ஹவர் 40லேருந்து 50 ஸ்பீடாமீட்டரில் 50க்கு மேலே போகக்கூடாது. இல்லைன்னா 60க்கு மேலே போகக்கூடாது. 40லேருந்து 60க்கு மேலே போகக்கூடாது. ஆனால் நீங்கள் கம்பெனி கிளியரன்ஸ் படி நீங்கள் அப்படியே டைரெக்டாக வாங்கினீங்கன்னா குறைந்தபட்சம் 70 வரைக்கும் போகலாம். 40 to 70 வரைக்கும் போகலாம். அப்போ நீங்கள் 40லேருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் போய் எப்போ 3000 கிலோமீட்டர் ரீச் பண்ணுதோ அப்போ தான் இந்த 15 கிளியரன்ஸ் வந்து வரும். அதுவாக ஓடி தேயும். அதுக்கு பேசாமல் என்ன பண்ணலாம், கஸ்டமருக்கு புதுசே வாங்கி கொடுத்து போயிடும். ஆனால் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி போயிட்டு ஆனால் இதுக்கும் அதுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ நீங்கள் புதுசு நியூக்கும் ரீபோருக்கும் வந்து என்ன செலவு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, புதுசு வந்து ஒரு 1500 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்க. ரீபோருக்கு வந்து என்னன்னா 1100 ரூபா முடிச்சுக்கு இங்கே 400 ரூபா மிச்சப்படுது. 400 ரூபா யாருக்கு மிச்சம்? கஸ்டமருக்கு மிச்சம். நீங்கள் மிச்சப்படுத்தி அன்னைக்கு நீங்கள் கஸ்டமர்கிட்ட நான் உங்களுக்கு 400 ரூபா மிச்சப்படுத்திட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனால் கஸ்டமர் விரட்டிட்டானா திரும்ப என்ன ஆயிரும், திரும்ப ஒரு இன்ஜின் வேலை பார்க்கணும்னா 8000 ரூபா செலவு வரும். 400 ரூபா நீங்கள் மிச்சம் பண்ணி திரும்ப 8000 ரூபா செலவு கொண்டு வந்துட்டாருன்னா அவன் அடுத்த சீசானா உங்கள்கிட்ட வரவே மாட்டான். புரியுதா? கஸ்டமர் உங்க டைப்லேயே வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுறது வந்து என்ன பண்ணணும், புது போர் பிஸ்டன் தான் சஜஸ்ட் பண்ணணும். புரியுதா? போர் பிஸ்டன்ல இவ்வளோ மேட்டர் இருக்கு. டக்குன்னு எடுத்தோட கொண்டே ரீபோர் பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து மெயினாக வந்து இந்த புது போர் பிஸ்டன் யாரையாவது எந்தெந்த மெக்கானிக்ஸ் மாற்றுறாங்களோ அவங்களோட வண்டிலாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ ஏன் வந்து கிளியரன்ஸ் வந்து கூட வச்சு கொடுக்குறாங்க, கம்பெனியில் வந்து ஏன் கூட வைக்கிறாங்க, மெக்கானிக் லேத்தில் வந்து ஏன் கம்மி பண்ணுறாங்க, வித்தியாசம் புரியுதுங்களா? ஆனால் லேத்தில் பண்ணி நான் சொல்கிற மாதிரி இந்த 3000 கிலோமீட்டர் வரைக்கும் நீட்டாக ஓட்டுனா இதோட லைஃப் வந்து ஒரிஜினலை விட லைஃப் கூட கிடைக்கும். புரியுதுங்களா? இப்போ அவன்
இந்த 3000 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு வரைக்கும் வந்து இவன் வந்து கிளியரன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டான். அப்ப இப்போ இது வந்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓடுதுன்னா இது வந்து ரீபோர் பண்றது வந்து என்னது 33,000 கிலோமீட்டர் ஓடும் எக்ஸ்ட்ரா அந்த 3000 கிலோமீட்டர். புரியுதுங்களா? அது கொஞ்சம் கூட கூட வரும். இது யார் வந்து வண்டியை வந்து விரட்டாம மெதுவாக மைல்டா போயிட்டு இருக்காங்களோ அவங்களோட வண்டியோட லைஃப் அப் டு 1 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல போகும். ஒரு போர் மிஷின் புதுசு மாத்தினீங்கன்னா கம்பெனியோட போட்டீங்கன்னா இந்த பிராண்டட் இருக்குல்ல நியூ போட்டுட்டீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து 1,25,000 வரைக்கும் ஓடிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கஸ்டமரோட வண்டி இப்போ 1 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. பார்பர் ஷாப் அந்த வண்டி நீங்கள் இடையில கூட வரலாம். கிளச் பிளேட் ஸ்டீல் பிளேட் மாற்றணும் இல்லை இந்த கிளச் பிளேட் மாட்டும் போதுன்னா அந்த வண்டி கிலோமீட்டர் காமிக்கிறேன். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மேலே போயிடுச்சு. 80,000மோ 1 லட்சம் ஏதோ பார்த்தேன், 1 லட்சத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்போ இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போர் பிஸ்டன் உள்ள உட்கார வைக்கிறது ரொம்ப ஈஸி. நான் அந்த வண்டி டைமிங் செயின் மாற்றி கொடுத்தேன். அந்த டைமிங் செயின் உட்காரவே அழகாக போர் பிஸ்டன் அழகாக உட்காந்துரும். ஆனால் நீங்கள் லேபில் கொண்டு போய் கொடுத்து மாட்டுற வண்டிக்கு போர் பிஸ்டன் சாதாரண உள்ள உட்காராது. அப்போ நீங்கள் ரிங்ஸை தப்பாக போட்டுட்டீங்க, இதில் வர ரிங்ஸ் இருக்குல்ல, ரிங்ஸை தப்பாக போட்டுட்டீங்கன்னா ரிங்ஸ் உடஞ்சிக்கிறது. அப்போ அந்த ரிங்ஸ் பொசிஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்ததில் பார்ப்போம். புரியுதுங்களா? ரிங்ஸ் எப்படி உட்கார வைக்கிறது. இப்போ இந்த ரிங்ஸை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த ரிங்ஸ் மட்டும் கான்டாக்ட் ஆகுதுன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சா? இவ்வளோ நேரம் வந்து இந்த போருக்கும் இந்த பிஸ்டனுக்கும் இடைப்பட்ட இந்த ரிங்ஸ் தான் வந்து ஒரு வழியா வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கு. ரிங்ஸ் தான் வந்து இதை வழி நடத்துறது. இந்த ரிங்ஸ் தான், பிஸ்டன் கிடையாது. பிஸ்டன் வந்து இந்த ரிங்ஸை பிடிக்கிறதுக்கு ஒரு டிவைஸ் தான். இந்த ரிங்ஸ் மட்டும்தான் இந்த போர்ல மேலே கீழே போயிட்டு வருது. அப்ப அந்த ரிங்ஸ் வந்து எதனால செய்யப்பட்டிருக்கும்? குரோமியத்தினால செய்யப்பட்டிருக்கும். ஹை கார்பைடு ஸ்டீல், குரோமியம், ஹை கார்பைடு குரோமியம் ஸ்டீல்ல செய்யப்பட்டிருக்கு. இந்த குரோமியம்ன்றது என்னன்னா எவ்வளவுதான் தேய்ச்சாலும் தேயாது, போற தேய்க்குமே ஒழிய அந்த ரிங்ஸ் வந்து தேயாது. இந்த அளவுக்கு ரிங்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த ரிங்ஸ் வந்து இந்த போர்ல வந்து இருக்கிறதுனாலதான் மேல வந்து என்னது இந்த கேஸ் கீழே விடாம இந்த கேஸ் இருக்குல்ல, இப்போ பிஸ்டன் மேல போகும்போது இந்த இடத்துல கீழே இந்த இது வழியா கேஸ் வெளியே வந்துடாம இருக்கிறது தான் இந்த ரிங்ஸ். இந்த 2 ரிங்ஸ் போடுறோம்ல, இந்த 2 ரிங்ஸுமே இங்க இருக்கிற மேல கம்ப்ரஸ் ஆகும்போது இந்த இடத்துல எல்லாமே க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. மேலையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், இங்க கேஸ்கெட் போட்டு மேலையும் க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ பிஸ்டன் கீழே இருந்து மேல போகும்போது இந்த இடத்துல ஒரு பயங்கர ஒரு ப்ரெஷர் உண்டாகுமா? அந்த ப்ரெஷர்ல இந்த கேப் வழியே கீழே இறங்கிடாதா? அந்த வராம இருக்கிறது தான் இந்த ரிங்ஸ் போய் ஸ்டாப் பண்ணிடும். இந்த ரிங்ஸ் போய் கரெக்டா ஸ்டாப் பண்ணிடும். அந்த அப்படியே முதல் ரிங்ஸ் வழியா வந்தாலும் 2வது ரிங்ஸுக்கு அடுத்துரும். புரியுதுங்களா? 4 ஸ்ட்ரோக்ல வந்து 3-4 ரிங்ஸ் இருக்கும். அது எப்படி என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். 2 ஸ்ட்ரோக்ல வந்து 2 ரிங் இருக்கும். புரியுதுங்களா? முதல் ரிங் 2வது ரிங் இருக்கும். ஓகேயா? ஃபர்ஸ்ட் வந்து கம்பல்சன் ரிங், 2வது ஆயில் ரிங். ஓகேயா? இந்த ரிங்ஸ் தான் இதுக்கு வழி நடக்குது. ஓகேயா? அப்ப அந்த ரிங்ஸ் வழியா ரிங்ஸ் டைட்டா இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கம்ப்ரஷன் லீக் ஆகாம உங்களுக்கு கம்ப்ரஷன் வந்து ப்ராப்பராக நடக்கும். ஓகேயா? இப்போ இதுக்கு மேலே வந்து என்ன இருக்கும்? ஒரு பிளக் இருக்கும். இதுக்கு பேர் வந்து ஸ்பார்க் பிளக்னு பேர். இது வரைக்கும் புரியுதா? இது வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த வீடியோ